நீ பாருங்கள், நான் கோல்டு நான் கொண்டு வரேன். நீங்கள் பணத்தை மட்டும் ரெடி பண்ணுங்க, அதெல்லாம் பார்த்துக்கலாம். ஏன்பா சோகமா இருக்கியா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை பாப்பா. அவர் எங்கடி சோகமா இருக்காரு? பார்த்தா தெரியல, அப்பா சோகமா தான் இருக்காரு. எனக்கு ஒன்றும் அப்படி தெரியல. நீ சொல்லுப்பா, ஏன்பா சோகமா இருக்கியா? ஃபோன்ல காசு கேட்டல, காசு ஏதாவது பிரச்சனையா இருக்கா உனக்கு? அப்படிலாம் ஒன்றும் இல்லை பாப்பா. சொல்லுப்பா. ஆமாம் பாப்பா. ஒரு நிமிஷம் இரு. பாப்பா எங்கே போகிற? இருப்பா வரேன். இந்தாப்பா, பாப்பா இந்த காசு எங்கே கிடைச்சது உனக்கு? நான் கஷ்டப்பட்டு சேர்த்து வச்சேன். இது பத்தாது பாப்பா. பரவாயில்லப்பா, இது வச்சுக்கோ, நான் பெருசாயிட்டு சம்பாரிச்சு தரேன். ஏன்பா அழுகுற? இல்லைம்மா, நீ பேசுறது அப்படியே எங்கள் அம்மா பேசுகிற மாதிரியே இருக்கு. நானும் அம்மா தானேப்பா.